நண்பர்களுக்கு வணக்கம். இந்த சீசனில் ஏர் பொட்டேட்டோவில் இந்த புதிய ரக வெற்றிலை வெள்ளி கிழங்கும் அறுவடை பண்ணி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இந்த கிழங்கோட ருசி எப்படி இருக்குது, இதை எப்படிலாம் சமைக்கலாம், இதோட அடிக்கிழங்கு எப்படி இருக்குங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கூடவே இந்த கிழங்கோட விதைக்கிழங்கும் நம்ம சேனல் நண்பர்கள் ஒரு 20 பேருக்கு கிடைக்க செய்ய இருக்கிறேன். அதோட விவரமும் இந்த வீடியோவில் இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். இந்த கிழங்கு நம்ம வழக்கமாக வளர்க்குற ஏர் பொட்டேட்டோவை விட கொஞ்சம் சின்னதாக காய்க்குது. கிழங்கு புள்ளி புள்ளியாக நல்ல டார்க் ப்ரௌன் நிறத்தில் இருக்குது. உருளைக்கிழங்கு மாதிரி இல்லாமல் கிழங்கு கொஞ்சம் ரஃபாகவே தெரியும். இதோட விளைச்சல் முடிஞ்சு கொடி மொத்தமாகவே காய ஆரம்பிச்சிட்டு போன வாரம் தான் கடைசி அறுவடை செஞ்சேன். குட்டி குட்டி கிழங்குகள் தான் நிறைய, ஆனால் 1 கிலோ அளவுக்கு அறுவடை கிடச்சிது. இந்த கிழங்கு சாப்பிட்ற கிழங்கு தான். நார்த் இந்தியாவில் நிறையவே சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. சமையல் வீடியோ கூட யூடியூப்லேயே இருக்குது. மைசூர் விதை திருவிழாவில் இந்த கிழங்கு நிறையா பார்க்க முடிஞ்சுது. கொடி காய்ச்சதும் இதோட அடிக்கிழங்கு எப்படி இருக்குன்னு அதையும் இந்த வாரம் தான் தோண்டி பார்த்தேன். அடிக்கிழங்கும் கிட்டத்தட்ட மேலே வர்ற கிழங்கு மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம வழக்கமான ஏர் பொட்டேட்டோவோட அடிக்கிழங்கு சைஸில் தான் இதுவும் இருக்குது. ரொம்ப பெரிய கிழங்குலாம் இல்லை. ஏர் பொட்டேட்டோ அடிக்கிழங்கும் சமைக்கலாம். மேலே வர்ற கிழங்கை விட அடிக்கிழங்கு இன்னுமே ருசியாக இருக்கும். இதுவும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை சமைக்காமல் முளைச்சதும் அடுத்த சீசனுக்கு வச்சு விடலான்னு இருக்கிறேன். சரி, இப்போ இந்த கிழங்கோட ருசி எப்படி இருக்குது, எப்படிலாம் சமைக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் கிழங்க உருளைக்கிழங்கு மாதிரி அவிச்சு பார்க்கலாம். அதோட ருசியை பார்த்துட்டு அதை வச்சு என்ன சமைக்கலான்னு கொஞ்சமாக எடுத்து அவிச்சு பார்த்தோம். சாதா ஏர் பொட்டேட்டோவை விட இது கொஞ்சம் அவிய நேரம் எடுக்குது. அவிச்சு எடுத்து தோல் உரித்து பார்த்தா கொஞ்சம் பிடிக்கரண கிழங்கு மாதிரியே தெரியுது. சரி, சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த புதிய ரக ஏர் பொட்டேட்டோவை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது பார்க்குற கொஞ்சம் புளி புளியாக இருக்கும். நம்ம நார்மல் ஏர் பொட்டேட்டோ கொஞ்சம் உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும். இது புளி புளியாக இருக்குது. அவிச்சு எடுத்துருக்கோம், அவிச்சு மட்டும் எடுத்துருக்கோம், இன்னும் சமைக்கலை. பார்த்தீங்கன்னா நல்லா மாவாக இருக்குது. மாவானா உருளைக்கிழங்கு கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும். இது அப்படியே உதிருது, அந்த மாதிரி ஒரு மாவாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு ஏதோ ஒரு டேஸ்ட் மாதிரியே தோணுது அப்படின்னு நினச்சோம். ஆக்சுவலாக இது இந்த பலாக்கொட்டை சாப்பிட்டீங்களா, அவிச்சு சாப்பிட்டீங்களான்னு தெரியல, அது மாதிரி ஒரு டேஸ்ட்டு, பலாக்கொட்டை டேஸ்ட்டே தான் வருது. நல்லா இருக்குது. இதை புளிக்குழம்பு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் முயற்சி பண்ண போகிறோம். மற்ற ஏர் பொட்டேட்டோ, நார்மல் ஏர் பொட்டேட்டோவை விட இது கொஞ்சம் வேறு ஃப்ளேவர் இருக்குது. அது பொதுவாக நம்ம சிப்ஸு கூட்டு மாதிரி வச்சுட்டு இருக்கோம். இது கொஞ்சம் குழம்பு வைக்க நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. பலாக்கொட்டை டேஸ்ட் தான், அப்படியே பலாக்கொட்டை அவிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. காரல் தன்மை எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. அப்படியே அவிச்ச பலாக்கொட்டை ருசி தாங்க. கிழங்கு ரொம்ப மாவாகவும் இருக்குது. இந்த கிழங்கு கொஞ்சம் காரல் தன்மை இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி எதுவுமே இல்லை. எந்த கிழங்கும் கொடியில் நல்லா விளைஞ்சி தானாக விழுகிற ஸ்டேஜ் வரைக்கும் விட்டு அறுவடை பண்ணால் தான் அதோட ருசி நல்லாயிருக்கும். சரியாக விளையிறதுக்கு முந்தையே சைஸ் நல்லா பெருசாகிட்டுன்னு கிழங்கு வகைகளை அறுவடை பண்ணவே கூடாது. அதுவே நல்லா விளைஞ்சி தானாகவே கீழே விழுற ஒரு ஸ்டேஜ் வரும். அப்போ அறுவடை பண்ணால் அதோட ருசி நல்லாயிருக்கும். இந்த கிழங்கு நார்மல் ஏர் பொட்டேட்டோ மாதிரி சிப்ஸ் எல்லாம் போட நல்லா இருக்காது. ஆனால் ருசியை பார்க்கும்போது பிடிக்கரண மாதிரியே புளிக்குழம்பு வச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதையும் செஞ்சு பார்த்தோம். இது பொதுவாக நாங்கள் வழக்கமாக செய்கிற புளிக்குழம்பு ரெசிபி தான். இதில் பிடிக்கரண கிழங்குக்கு பதிலாக ஏர் பொட்டேட்டோ எடுத்து செஞ்சு பார்த்தோம். நறுக்குனா அவிச்ச ஏர் பொட்டேட்டோ ஒரு 3 கிழங்கு, பெரிய வெங்காயம் 1, 2 தக்காளி, கத்திரிக்காய் சின்னதாக ஒரு 3 எடுத்துக்கிடலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் ஸ்னேக் பிரிஞ்சாலிருந்து ஒரே ஒரு கத்திரி தான் எடுத்திருக்கோம். அதுவே 3 கத்திரிக்காய்க்கு சமம். குழம்புக்கு தேவையான புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிடலாம். குழம்பு மசாலாவுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம், நறுக்கின தேங்காய் ஒரு 2 கீத்து, கூடவே 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதெல்லாம் எடுத்துக்கிடலாம். இது எல்லாத்தையும் மொத்தமாக மிக்சியில் போட்டு அரைச்சி குழம்புக்கான மசாலா ரெடி பண்ணிக்கிடலாம். ஒரு சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, நறுக்கின வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நறுக்கின கத்திரிக்காய், ஏர் பொட்டேட்டோ ரெண்டையுமே போட்டு வதக்கிக்கிடலாம். கடைசியாக நறுக்கின தக்காளியும் சேர்த்துக்கிடலாம்.
எல்லாம் வதங்கினதும் அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கிடலாம். கடைசியாக கரைச்சி வச்ச புளி தண்ணியும் சேர்த்துக்கிடலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிடலாம். நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் ஏர் பொட்டேட்டோ புளிக்குழம்பு ரெடி. உண்மையிலே அருமையாக இருந்துச்சு. நம்ம பிடிக்கரண கிழங்கு வச்சு செய்கிற புளிக்குழம்பு மாதிரியே அருமையாக இருந்துச்சு. குழம்புல போட்டிருந்த ஏர் பொட்டேட்டோவும் உப்பு மசாலாலாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருந்துச்சு. இனி புளிக்குழம்பு செய்கிறதுக்கு இன்னொரு கிழங்கும் கிடச்சிருக்கு. இந்த கிழங்கை மாதக்கணக்கில் அப்படியே போட்டு வச்சு கூட தேவைப்படும் போது எடுத்து குழம்பு வச்சுக்கிடலாம். சரி, இப்போ இதோட விதைக்கிழங்குகள் பற்றி சொல்கிறேன். வழக்கமாக எல்லா அறுவடை வீடியோலையுமே நண்பர்கள் விதைக்கிழங்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. நானும் இந்த சீசனில் முடிஞ்ச அளவுக்கு சேகரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். சேனல் நண்பர்களுக்காக இந்த ஏர் பொட்டேட்டோவில் ஒரு 20 விதைக்கிழங்குகள் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒரு சில கிழங்குகள் நல்லா முளைச்சி நட ரெடியாக இருக்குது. ஒரு சில கிழங்குகள் இன்னும் கொஞ்ச நாளையிலே தானாகவே முளைக்க ஆரம்பிச்சிடும். நான் எப்போவுமே விதைகளை நண்பர் உழவரானந்த் மூலமாக தான் கொடுத்துட்ருக்குறேன். காரணம், சரியான முறையில் பேக் பண்ணி கொரியர் அனுப்புறதுக்கு என்கிட்ட மெட்டீரியலும் கிடையாது, நேரமும் கிடைக்கிறதில்ல. மொத்தமாக ஆனந்துக்கு அனுப்பிச்சி வச்சுருவேன். அவர் தேவையான நண்பர்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவார். இந்த கிழங்குகளையும் அப்படி தான் அனுப்ப திட்டமிட்டிருக்கிறேன். பொதுவாக அவரோட வெப்சைட்டில் ஆர்டர் பேஜில் சேர்த்து நண்பர்களை ஆர்டர் பண்ண சொல்லுவேன். அது ஏதோ பொங்கலுக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி ஒரு நிமிஷத்துலேயே போயிடுது. நிறைய நண்பர்களுக்கு ஏமாற்றமாயிருது. ஆனால் 20 கிழங்குகள் தான் இருக்குது, எல்லாருக்குமே கொடுக்க முடியாது. இந்த தடவை ஒரு குலுக்கல் முறையில் ஒரு 20 பேரை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது, அதில் விவரங்கள் இருக்குது. அதில் கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்மில் இந்த கிழங்கு வாங்க ஆசைப்படுற நண்பர்கள் உங்கள் விவரங்களை கொடுங்க. அதிலிருந்து ஒரு 20 பேரை தேர்வு செஞ்சு ஆனந்திட்ட கொடுத்துருவேன். அவர் அந்த 20 பேரை காண்டாக்ட் பண்ணி பேமெண்ட் வாங்கி கிழங்குல அனுப்பிச்சி வச்சுருவார். கூகுள் ஃபார்ம் இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது ஜனவரி 25, 26 வரைக்கும் தான் ஓப்பனாக இருக்கும். அப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவேன். அப்புறம் அதிலிருந்து 20 நண்பர்களை தேர்வு செஞ்சு சேனல் கம்யூனிட்டியில் சொல்கிறேன். அவங்க இந்த விதைக்கிழங்குகளை ஆனந்துக்கிட்டேருந்து வாங்கிடலாம். மற்ற மஞ்சள் வகைகளையும் கிழங்கு வகைகளையும் விதைக்கிழங்குகள் ரெடி ஆனதும் இதே மாதிரி தான் கொடுக்கலான்னு இருக்கிறேன். கிழங்கு வகைகள் நிறைய வளர்க்குறோம். அதில் ஒரு சில கிழங்குகள் அவிச்சு மட்டும்தான் சாப்பிட முடியும். குழம்பு வச்சா அந்தளவுக்கு ருசி இருக்காது. இந்த ஏர் பொட்டேட்டோ குழம்பு வைக்கிறதுக்கு அருமையாக இருக்குது. இதை தொடர்ந்து தோட்டத்தில் எல்லா சீசன்லையுமே வளர்க்கலான் இருக்கிறேன். இந்த அறுவடை சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.